நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் செக்கனுக்கு 2613 கன அடி நீர் கலாஹோயாவுக்கு திறந்துவிடப்படுகின்றது. இதேவேளை ஹங்கமோ நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகளை தொடர்ந்தும் திறந்து வைப்பதற்கு நீர்ப்பாசன திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் நீர் லுணுஹோயா வழியாக கலாஹோயாவில் திறந்துவிடப்படுவதுடன் கலாஹோயாவின் இருமருங்கிலும் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறு திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் புத்தளம் மாவட்டத்தின் பல பகுதிகள் தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளன. புத்தளம், கடையாக்குளம், மணல்குன்று, தில்லையடி உள்ளிட்ட பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ள காட்சிகளே இவை.